ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிசிபி மாடலை நம்ம டைமராக மேனுவலாக மாற்றுறது பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த மாடல் போர்டு கிடைக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணணும், நம்ம மேனுவலாக மாற்றிக்கலாம் அப்படின்றனால பார்க்குறோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், இது ஃபுல்லாக உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கிறோம். போர்டுடைய கண்ட்ரோலை ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டோம். ஸோ போர்டை ஓப்பன் பண்ணிட்டோன்னே என்னென்னா, இதுதான் ஒயிட் கலர் வருது இல்லைங்களா, அதுதான் சென்சாரோடைய இது. ஸோ சென்சார் வேல்யூ எப்படி இருக்குது என்னென்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ அது சும்மா அதை லைட்டாக இது பண்ணிவிட்டு ஒயர் ஸ்லீவ் எடுத்துகிட்டு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ அது எப்படி இருக்குது என்னென்னு சென்சார் சும்மா வேல்யூ நீங்கள் செக் பண்ணிங்களான்னு தெரியும் உங்களுக்கு. வேல்யூ செக் பண்ணிங்கன்னா பார்த்திங்கன்னா 2.5க்கு மேலே இருக்கணும். 2 கீழே வந்தாலே சென்சார் இஷ்யூ நமக்கு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா சும்மா வேல்யூ செக் பண்ணிக்கலாம். வேல்யூ செக் பண்ணிவிட்டு ஸோ இதில் வேல்யூ பார்த்திங்கன்னா வருது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம டைமராக கன்வெர்ட் பண்ணிக்கலாம் இது. ஸோ அந்த மாடல் என்னென்னா போர்டு கிடைக்காது நமக்கு. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம டைமராகவே மேனுவலாகவே நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இது. ஸோ என்ன பண்ணணும்னா, ரெண்டு பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் சென்சாருக்குள்ளது, இன்னும் பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் பார்த்திங்கன்னா அது பார்த்திங்கன்னா ஆர்சி சென்சாருக்குள்ளது. ஸோ இது ஒன்று பார்த்திங்கன்னா நமக்கு பிசிபி மெயின் பவர் கண்ட்ரோலர் இது. ஸோ இது ஒயரிங் இருக்கும் இதிலே என்ன அப்படின்ட்டு நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் இதில் மேனுவலாக நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். ஒயரிங் எல்லாத்தையும் ஜாக் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம மேனுவலாக இப்போ கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ மேனுவலாக கனெக்ட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா ஒயரிங் கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஸ்லீவ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். இப்போ ஹீட்ரு வேறு பார்த்தாச்சு, வேல்யூ பாருங்கள் 3.32 ஹீட்ரு வேல்யூ வருது. ஸோ இது ஹீட்ரு பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கிட்டு வந்த ஹீட்ரு இது. ஸோ அதில் ப்ராப்ளம். ஸோ நம்ம ஹீட்ரு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ நம்ம ஒயரை கட் பண்ணிக்கலாம். இதாக இருக்கு இல்லைங்களா, ப்ளூ கலர் ஒயர். இந்த ப்ளூ கலர் ஒயர் பார்த்திங்கன்னா ஆர்சி கம்பார்ட்மெண்ட், ரெஃப்ரிஜரேட்டர் கீழே உள்ளது கம்பார்ட்மெண்ட், சென்சாருக்கு உள்ளது இது. ஸோ அதெல்லாம் நம்ம தெர்மோஸ்டாட் கனெக்ஷன் எடுக்கணும். ஸோ இந்த ஒயரிங் தாங்கும் இது. ஸோ 1 mm இதை கட் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்னா, சென்சார் இது நமக்கு தெர்மோஸ்டாட்டாக கன்வெர்ட் பண்ணதுக்கு இது. ஸோ அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். கன்டினியூட்டி வருதா, வேல்யூ வருதான்னு செக் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இது சென்சாரோடைய வேல்யூ இதை பாருங்கள், 3.313 வருது. சரிங்களா. ஸோ சென்சாரை பார்த்திங்கன்னா அதை கட் பண்ணிட்டு தான் நம்ம பார்த்திங்கன்னா தெர்மோஸ்டாட்டாக நம்ம இது பண்ண போகிறது. ஸோ அதை என்ன பண்ணணும்னா, நம்ம லெக் அடிச்சுக்கலாம். இப்போ அது பார்த்திங்கன்னா நல்லா இது பண்ணிவிட்டு லெக் அடிச்சுக்கணும். 2 லெக் அடிக்கணும் அதில். ஸோ பார்த்திங்கன்னா ஒன்று பார்த்திங்கன்னா தெர்மோஸ்டாட் அது இன்புட்டு அவுட்புட்டு. ஸோ அதுக்காக அது ஸ்லீவ் நல்லா எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பார்த்திங்கன்னா அது தெர்மோஸ்டாட்டை இந்த மாதிரி லெக்கு நல்லா நீங்கள் அடிச்சிங்க. ஸோ கரெக்டாக லெக்கு கிடைக்காது. லெக் அடிச்சுட்டு ஸ்லீவ் போட்டுக்கணும் நீங்கள். ஸோ நல்லா பஞ்ச் பண்ணி அடிச்சிங்க. அடிச்சுட்டு ஸ்லீவ் அந்த லப்பர் ஸ்லீவ் அதை நீங்கள் என்ன பண்ணணும், அது போட்டுக்கணும். ஸோ அந்த லப்பர் ஸ்லீவ் போட்டுட்டு ஸோ இதில் ஒயரிங் பார்த்திங்கன்னா ரெட்டு பேஸு. ஸோ அதை கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் எடுத்துகிட்டு அதை என்ன பண்ணணும், நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு ஸோ அதையும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரெட்டு ப்ளஸ் தெர்மோஸ்டாட் இருக்கு இல்லைங்களா, அந்த எண்ணெய். ஸோ அதை பார்த்திங்கன்னா இன்புட் ரெண்டையும் ஜாயிண்ட் ஒன்றா வைக்கணும் தெர்மோஸ்டாட்டுக்குள்ளது. ஸோ அதை ஜாயின் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிவிட்டு இதுதான் அந்த பிசிபி. ஸோ இது ப்ராப்ளம்னால பார்த்திங்கன்னா ஸோ நம்ம இது போர்டு கிடைக்கலனால நம்ம டைமராக மாற்றுறோம். ஸோ அதை ஜாயின் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா டேப் அடிச்சுக்கிறோம். சரியா, டேப் அடித்தாச்சு. சரிங்களா, அது பேஸ் இன்புட்டு. ஸோ அதை டேப் அடித்தாச்சு.
சரிங்களா. ஸோ இது வந்து சென்சாரோட இது ரெண்டையும் ஒன்றா ஆக்கணும். இது ரெண்டையும் ஒன்றா ஆக்கி என்ன பண்ணணும்னா லெக் அடிச்சுக்கணும் நம்ம. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எஃப்சி சென்சார், ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் சென்சார், சரிங்களா. ஸோ அதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம பயோமெட்டரில் கொடுக்கணுன்றதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணணும், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அது ரெண்டையும் ஒன்றா ஆக்கிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ லெக் அடிச்சுக்கணும். லெக்கு நல்லா அடிச்சுட்டு சிலிவு போட்டுக்கணும் அதுலேயும். ஸோ அதில் சிலிவு போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நல்லா லெக் அடிக்கும்போது நல்லா ப்ராப்பராக அடிங்க. கொஞ்சம் இழுத்து பாருங்கள் அது எப்படி வருதான்னு. ஸோ லெக் அடிக்கும்போது அதை கொஞ்சம் நல்லா செக் பண்ணுங்கள், சரிங்களா. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம லெக் அடிச்சுக்கிறோம். ஸோ லெக் அடிச்சுட்டு அந்த ஸ்லீவை நல்லா எடுத்து விட்டுரும், சரிங்களா. கொஞ்சம் நல்லா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு டைமராக கன்வெர்ட் பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இது, சரியா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் கட் பண்ணுறோம். ப்ளூ கலர் கட் பண்ணிவிட்டு என்னென்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் லெக் அடிச்சுக்குவோம், சரியா. ப்ளூ கலர் கட் பண்ணிவிட்டு போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும் லெக் அதுக்கு அடிச்சுக்குவோம். லெக் நல்லா ஸ்ட்ராங்காக அடிச்சிங்க, சரியா. ஸோ லெக் அடித்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரே கலர் ஒயர் அதையும் கட் பண்ணிக்கிறோம். அது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லெக் அடிச்சுக்கிறோம். ஸோ அதையும் வந்து லெக் அடிச்சுட்டு கொஞ்சம் ப்ராப்பராக லெக் அடிங்க, சரியா. இது நல்லா இழுத்து பாருங்கள், கொஞ்சம் இது கரெக்டாக பண்ணணும் இந்த ஒர்க்கை. ஸோ கரெக்டாக லெக் அடித்து நல்லா டைட் பண்ணி ஸ்லீவ் போடணும், சரிங்களா. ஸோ அது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பாருங்கள். பார்த்துட்டு என்ன பண்ணணும் பின் அதை சொருவிக்கிறோம். இருக்கு இல்லைங்களா 4 3 2 1 அப்படின்ட்டு. ஸோ அந்த பின்னில் வந்து கரெக்டாக அந்த ஒயரிங் வந்து கரெக்டாக சொருகணும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா அந்த ஒயிட் கலரை ஒன்றா ஆக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கணும். பயோமெட்டரில் என்ன பண்ணணும்னா ஒரு லைன் வந்து அதில் ஜாயின் பண்ணி டேப் அடிச்சிடணும், சரிங்களா. அந்த ஒயிட் கலர் சென்சார் ஒயரில் வந்து டேப் அடிச்சுக்கிறோம். டேப் அடிச்சுட்டு இன்னொரு வந்து பிளாக் கலர் ஒயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா நியூட்ரல் அது. ஸோ அது காமனாக அதை வந்து அடிச்சுக்கணும். இன்னொரு லைன் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு சின்ன ஒயர் எடுத்துகிட்டு டேப் அடிக்கணும். டேப் நல்லா அடிங்க, ஏன்னா ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஐஸ் ஆகும். ஸோ அதனால் டேப் அடிக்கும்போது நல்லா அடிங்க. முடிஞ்சால் நீங்கள் சிலிவி போட்டிருந்தா கூட போட்டுருங்க, சரியா. ஸோ அந்த ஒரு லைன் எடுத்துகிட்டு அந்த நியூட்ரல் லைனை கட் பண்ணுறோம். நியூட்ரல் லைன் எடுத்துகிட்டு அதை வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு நல்லா கட்டிங்கில் வச்சு நல்லா இது பண்ணிவிட்டு டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிவிட்டு டேப் நல்லா அடிக்கணும். டேப் நல்லா அடிச்சுட்டு இது புரியுதுங்களா உங்களுக்கு? இது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒன்றுனா ஃபேன் மோட்டருக்குள்ளது, சரிங்களா. ஃபேன் மோட்ரு கிரே, சரியா. ஸோ டைமில் நம்ம கிரே கலர் வந்து ஃபஸ்ட்டில் இருந்து நம்ம இது பண்ணியிருக்கோம், இன்சர்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர். ஸோ வந்து இது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம டைமர்லேருந்து சென்சாரில் எடுத்துகிட்டு நம்ம வந்து டைமராக கன்வெர்ட் பண்ணுறோம். ஸோ ஹீட்ரு வேறு நம்ம போட்டுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து இதை கன்வெர்ட் பண்ணியாச்சு. ஸோ இருக்கலாம் ஹீட்ரு. ஸோ பியூஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைன் வந்து ஹீட்ருக்கு வந்துடும். அங்கேருந்து வர ப்ளூ கலர் லைன் வந்து பார்த்திங்கன்னா பியூஸுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஹீட்ரு லைனுக்கு வரும்.
இது வந்து ஃபேன் மோட்டருக்குள்ளது இது. ஸோ ஃபேன் மோட்ரு வந்து பேஸ் நியூட்ரல் வரும் சரிங்களா. இதுலேருந்து நியூட்ரல் இதில் போயிட்டு ஹீட்ருக்கு போகும் சரிங்களா. ஹீட்ரு லைனுக்கு காமனாக போயிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயோமெட்டரில் வந்து இன்புட் வந்து அவுட்புட் போகும் உங்களுக்கு. இருக்குங்களா, அந்த சென்சார்லேருந்து நம்ம கனெக்ட் பண்ணோம் இல்லையா, அது ப்ளஸ் ஒரு லைன் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல் ஒரு ஒயர் பிளாக் கலர் ஒயர் எடுத்து நம்ம வந்து என்னென்ன ஹீட்ரு கொடுத்துருக்கோம் சரியா. ஸோ அந்த சென்சார்லேருந்து இந்த பயோமெட்டலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்ருக்கு பயோமெட்டலுக்கு அப்புறம் தான் அது போகும். ஸோ அதுக்காக தான் அந்த லைன் கொடுத்துருக்கோம் சரியா. அதுக்கப்புறம் ஒரு லைன் பார்த்திங்கன்னா புரியுதுங்களா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க சரியா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை ஓப்பன் பண்ணிக்கிறோம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே அந்த சென்சார் இருக்குங்களா, நம்ம அதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா கட் பண்ணிவிட்டு நம்ம தெர்மோஸ்டாட்டை வைக்க போகிறோம். ஏன்னா இந்த ஒயரை கட் பண்ணிட்டு தான் நம்ம தெர்மோஸ்டாட் வைக்கணும். ஏன்னா அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு 600 ஸ்பேர்ஸ் அப்படின்ட்டு. ஸோ நமக்கு வந்து என்னென்னா அதை கட் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோம்னா தெர்மோஸ்டாட்டை இப்போ வந்து நம்ம இது மாற்றி லெக் இது பண்ணிவிட்டு தெர்மோஸ்டாட்டை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இப்போ இதிலே ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ தெர்மோஸ்டாட் வைக்கிறது இருக்கு இல்லைங்களா, இதில் வச்சுட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ உள்ள உங்களுக்கு புரிஞ்சுது அது அவ்வளோதாங்க. இது முடிஞ்சிங்க. இதை வச்சுட்டு டைமர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த லைனில் வந்து இந்த டிஸ்பிளே போர்டு கண்ட்ரோல்லாம் வந்து நம்ம டேப் அடித்து விட்டுக்கலாம். நல்லா டைட்டாக டேப் அடித்து விட்டோன்னே எங்கேயும் வந்து பாடியில் படாத அளவுக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம இது பண்ணிவிட்டு டேப் நல்லா அடிச்சுட்டு அவ்வளோதாங்க. ஃபுல் டைமராக கன்வெர்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ கன்வெர்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டர் நல்லா சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இதில் எது டவுட்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இது டைமராக கன்வெர்ட் பண்ணி சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா.